ஓய் ஓய் கீழே உண்டுக்கோண்டா ராஜா இப்போ ஓய் அங்க வரைக்கும் போயிட்டாடா அங்க வரைக்கும் போயிட்டாடா டேய் அங்க வரைக்கும் போயிட்டா Anakkal இல்ல Muthyala Maduvu waterfalls. One hour 8 minutes come. Hello guys, welcome back to the channel. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா Muthyala Maduvu waterfalls. இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் போகிறேன். இது எங்கே இருக்குதுன்னா ஆனைக்கல் பக்கத்தில். அவன் பரா வெடி பார்த்துன்னு போயின்னுக்கிறான் டேய். அவன் பரா வெடி பார்த்துன்னு போய் மடிவால் அண்டர் பாஸ் பண்ணிட்டோம் வாய்ஸ். அப்படி வந்தீங்கன்னா இது மேலே வந்தீங்கன்னா கோரமங்கலா வழியாக வரணும். எலக்ட்ரானிசிட்டி பிரிட்ஜ் மேலே ஏறியாச்சு. எவ்வளோ கிலோமீட்டரா மச்சான் இது? எவ்வளோ கிலோமீட்டர் இது இந்த பிரிட்ஜு? எவ்வளோ கிலோமீட்டர்னு எக்ஸாக்டாக தெரியல, பட் ஆனால் மென்ஷன் பண்ணுறேன் நான். ஓகே, லெஃப்ட்டு போனால் எலக்ட்ரானிசிட்டி ஃபேஸ் 2, ரைட்டு போனால் எலக்ட்ரானிசிட்டி ஃபேஸ் 1. நம்ம லெஃப்டாக போகிறதில்ல, லைட்டாக போகிறதில்ல, ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம் ஒசூர் ரோடில். வாடா வாடா. ஏய் ஒரே டபுள் பண்ணிக்க, திருப்ப அப்புறமா ஸ்கேன் பண்ண உட்காந்துக்கிறியா? இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குதா? 26 கிலோமீட்டரா? எவ்வளோ நிமிஷம் காமிக்குது? கீழே போகணுமாடா? எங்க இருக்கிறோம் பாரு மேப்ல. சர்ஜாபுராவா? சந்தாபுரா. பயங்கரமாயிடுச்சு அது கூட. இந்த ரைட்டா? ஏதோ ஊருக்குள்ளலாம் கூப்பிட்டுன்னு போறான் பாஸ். அந்த தீரன் அதிகாரம் 1ல வருது, தீரன் அதிகாரம் 1ல வருதேடா. அந்த மாதிரி சொல்லுங்க. நான் அப்போது 10 நிமிஷம்லான்னு 2 கிலோமீட்டர் சாப் அந்த மாதிரி சொல்லுங்கிறான். நான் அப்போது 10 நிமிஷம்ன்றான். ஓய் ஓய் மச்சான், சம்பவம் ஆயிட்டுங்க இப்போ. ஏய் எப்படி விழுந்திருக்கோ தெரியுமா? இப்போ எப்படி விழுந்திருக்கோ தெரியுமா?
ஆமாச்சா நீயே கூட vlog பண்ணுகிறியா காம்படிஷனா எஸ்னா 180 ಬಾರ್ ಇದೆಯಾ ಅಯ್ಯ ಇನ್ನೂ 20 ಕುರಾ waterfalls boating temples ಎಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿದೆ ಟ್ರಿಪ್ಪಿಗೆ ಹೋಗ್ರೆ ಕೈಗಡೆ ಹೋಗಿ ಆರಾಮಾಗಿ ಅದು ಜಾಕೆಟ್ ಇದೆಯಾ ಓಕೆನಾ ಲೆಫ್ಟ್ ಬೋಟಿಂಗ್ ಮಾರಂಗ ಮಾಡ್ರಿ ಡ್ಯಾಮ್ ಓಕೆನಾ இங்கே போட்டலாமா மஸ்தாகுதுல ஐயோ சூப்பராகுது அடி கேளுடா உங்ககிட்ட ஐய் ஃபால்ஸ்க்கு அப்படி பண்ணுவோம் வாடா ஆமாடா நம்ம பேட்ல யார் வந்தானே இதான் வீடியோ எக்ஸ்பிளைன்ல பண்ணாத யூடியூப் சேனலுக்கு சொல்லி ஃபுல் ஆக்டிவ் வாங்குறாங்க சொல்ற ராஜா வந்துட்டேன் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம் இங்க பாருங்க ரீச் ஆயிட்ட இந்த இடத்துக்கு ஐய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் உண்டுக்குவேன் அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க நீ ஹாய் ஐ அம் ராஜா ஐ அம் எலிஃபண்ட் என்ன சொல்றா சொல்லு உன் பேர் சொல்றா ஹாய் ஐ அம் நரேஷ் உன் பேரா ஹாய் ஐ அம் ஸ்ரீநிதி வாங்க திருப்பதி ஸ்டெப்ஸ் ஏற வர மாதிரி ஏற அடி தாக்குது ஓடா பெரிய கப்பல்ஸ் தான் வராங்க டேய் இத்ரா வந்தமே நெக்ஸ்ட் லெவல் ரா ஃபால்ஸ் நீங்க பாருங்க गाइस இங்க பாருங்க गाइस இது பெட்டா ஃபால்ஸ் நம்ம நரேஷ் இன்வைட் பண்ண இடம் இத கண்டுபிடிச்ச ஞானி இவர்தான் ஐய் தண்ணி நல்லா தாக்குது ஐய் ஆர்டர் அலோ தராது ஐய் சும்மா போடா வெயில் சீசன்ல வந்து உங்களுக்கு பால் போதவா ஆனா இது தண்ணி இறங்குனாக்கா எப்படி சில்லுன்னு இருப்பானாக்கா சில்லுன்னு தானே இருக்குது அப்ப கண்டிப்பா இதுல ஆடுறோம் வா இப்படி கப்பலாம் சரி வாடா ஆ ஆமா லைட்டா காடு மாதிரி தாக்குது என்னடா கீழே உண்டுக்க வேண்டாம் ராஜா இப்போ பார்த்து போடா ராஜா இது நல்லா இருக்குதுடா ஆனா பயமாகுது கொஞ்சம் பூச்சி கிச்சன் தான் வந்துச்சுன்னு வச்சுக்கோ என்னடா சயின்டிஸ்ட் மாதிரி என்ன தங்கத்தோட பண்ணிக்கிற கேஜிஎஃப் 2வா கேஜிஎஃப் 3 எத்தங்க டேய் சயின்டிஸ்ட் தங்கம் தேட போறான் உக்காந்து ரியலா வரோ பஸ் பேஜ் 2 மைனஸ் அவன் வரோ பாதி மாரா பேஜி வரோ போடுது சரி எனக்கு தெரிஞ்சு இங்க இருந்து பெரிய ஃபால்ஸ் என்ன இருக்கு சார் போனாக்கா கொஞ்சம் கிட்டானா ஏன்னா தண்ணி எல்லாம் எங்க தான் போவோம் ஓ இது கீழே அது அதான் மேல நம்ம அங்கத்துல வந்தா பாரு அதான் மேல அங்கத்துல இருந்து கொட்டினாச்சு ஃபால்ஸ் அம்மா வந்த இடம் தெரியல வலி மறந்துடுறான் போற பாரு வலி மூடிக்கிறான் போடா
ஐயோ இங்க பாரு அவியாகுது ஓபன் ஸ்பேஸ் டேய் மசாக இல்லைங்க ஆனா இங்க இன்னும் கொஞ்சம் க்ளீனா இருந்துச்சு வெச்சுக்கோ மண்டை வந்துச்சு மிகப்பெரிய யானை ஒன்று போயின்குது கைஸ் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். இப்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா அங்கே வந்து குளிக்கலான்னு ஜஸ்ட்டு பிளான் இருக்குது. ஃபஸ்ட்டு தண்ணி எவ்வளோ சில்லுன்னு இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓகேனாக்கா தண்ணி குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் குளிக்கலாம். இப்போது ஆஃப் பண்ணு. அவன் வரட்ட வரான். ராஜாவை கூப்பிடு. அவன் வேற லெவல் பால்ஸா போயிட்டு அங்க மஸ்தா ஆகுதுடா. இந்த தண்ணி நல்லா இருக்குதுடா. ஆகுது அங்க இன்னும் அப்போலாம் வாங்க சும்மா வந்துருக்கு. ஓகே கைஸ் குளிக்கலான்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் எல்லாம் மாற்றியாச்சு. இப்போ குளிக்க போகலாம். தண்ணி ரொம்ப சில்லுனா தான் இருக்குது. ரொம்ப இல்லை, குளிக்கிற அளவுக்கு இருக்குது. குளிக்கிற அளவுக்கு இல்லையா? பயங்கரமா குளிர்ந்து தானே சில்லுன்னு இருக்குது. அங்க வரைக்கும் போயிட்டாடா. அங்க வரைக்கும் போயிட்டாடா. அங்க வரைக்கும் போயிட்டா. அங்க வரைக்கும் போடா. தண்ணி போடாதடா. பண்ணுடா. போடா. செம்மையா என்ஜாய் பண்ணலாம். நான் வந்தாக்கா டேய் மிஸ் பண்ணாம கண்டிப்பா வாங்க. சூப்பரா என்ஜாய் பண்ணலாம். அதனால தண்ணி இல்லைன்னா எப்படி? கைஸ் குளிச்சு முடிச்சாச்சு. வந்துட்டு ஆப்போசிட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே சிவன் கோயில் இருக்குது. சிவன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு போட்டிங் இருக்குதுன்னு சொன்னாங்க. அங்கே போயிட்டு அப்படியே செக் பண்ணலாம் அவைலபிளாக இருக்கா என்னான்னு சொல்லிட்டு. அவைலபிளாக இருந்தால் அங்கே அப்படியே போட்டிங் போகலாம். வாடா போயிடலாம். கொஞ்சம் தூரம் தான் வாப்பில்லா. அங்கே போயிட்டு அந்த வியூ பாயிண்ட்ல உட்காந்துடலாம். அதான் நான் கொண்டு அங்கே உட்காரலாம். வாடா தண்ணியில ஒரு ஆடு இருந்து கெட்டா நோவு. வாடா சக்கதாக இப்போ அடே வீடியோவில் பார்க்கறதுல பின்னாடி போனால் உண்டா எந்த over the edge, feel like I'm floating through the air. The pain I felt is paid for, all is said and done.
வந்ததுக்கு நம்ம ஒரு அடையெல்லாம் வைக்கிறது வேண்டாம். என்ன தேவைப்படும்? போட்டிங் போக போகிறோம். ஆல்ரெடி கேட்டு விசாரிச்சிட்டோம். டூ மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு 100 rupees தான். ஸோ நாங்கள் ஃபோர் மெம்பர்ஸ் இருக்கிறோம். 4 மெம்பர்ஸ் இருக்கிறோம். டோட்டலாக 200 ஆக போகுது. ஸோ இந்த போட்டில் தான் வந்து நம்ம போக போகிறோம். நம்ம வீடு நம்ம கையில் ಇವಾಗ ಎಲ್ಲಾದ್ರೆ ಹೋಗ್ಬೋದಾ? ಮತ್ತೆ ಕಟ್ಟಾಗಿರೋ ಮರಗಳು ಇದೆಲ್ಲ ಚಿಕ್ಕ ಚಿಕ್ಕದು. ಚಿಕ್ಕ ಮರದಲ್ಲಿ ಈ ಕಡೆ ನಾಡ್ಕೋಬೇಕು. ಆ ಕಡೆ ಬುಲೆಟ್ ರೈಟ್ ಹೇಳಿದ್ರೆ ಲೆಫ್ಟ್ ಹೋಗುತ್ತೆ, ಲೆಫ್ಟ್ ಹೇಳಿದ್ರೆ ರೈಟ್ ಹೋಗುತ್ತೆ. ಆಪೋಸಿಟ್ ಹಿಂದೆ ಪೆಡಲ್ ಮಾಡಿ ಹಿಂದೆ ಹೋಗುತ್ತೆ, ಮುಂದೆ ಪೆಡಲ್ ಮಾಡಿ ಮುಂದೆ ಹೋಗುತ್ತೆ. எனக்கு பர்ஃபெக்ட்டா இருக்குடா டேய் இந்த ஜாக்கெட். அம்மா காஞ்சிக்குதா. டேய் எனக்கு ஆனா ஜீவா ரொம்ப பயமாக்குதா எனக்கு. எங்க 2 பேருக்கு மேனேஜ் ஆயிடுச்சு. ನಿಮ್ಮ ಕಡೆ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ಹ್ಯಾಂಡಲ್ தள்ளுபடியா நோ சரி இப்படிக்காவே போடா. அப்படிக்கெல்லாம் வேண்டாம், ரொம்ப அப்படிக்கெல்லாம் போவாதடா. அவங்க பாரு எப்படி தைரியமா அங்க போயிட்டு இருக்காங்க பாரு. அவங்களுக்கு ராஜா அப்படிக்கா போவாத. இப்படிடா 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 இப்படிடா. என்ன பண்ற? அப்படிக்கா போவாதடா ராஜா. இதாக ஸ்டேரிங்கு. நம்ம இப்படி பண்ணாக்கா நம்ம ரைட் பண்ணாக்கா லெஃப்ட்டில் போவோம், லெஃப்ட் பண்ணாக்கா ரைட்டில் போவோம். கால் நோதியில் சரி காய்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா போயிட்டு வந்தாச்சு. போகும்போது செம்ம எக்ஸைட்மெண்ட் ஆகுது, ஆனால் வரும்போது செம்ம ஃபுல் சுஸ்தாயிட்டோம். காலெல்லாம் செம்ம வலி. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஏதோ ஒரு காரணத்துக்காக பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.